சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நெஞ்சு சளியில் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இப்போ இதுக்கு நம்ம வீட்டு முறைப்படி என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் இதை பார்க்குற இந்த காயோட பேர் பார்த்தீங்கன்னா மலைமிஞ்சி காய்னு சொல்லுவாங்க. கிராமத்து சைடில் மலைமிஞ்சி காய்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடில் இப்படி தான் சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் இதனுடைய பேர் என்னன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த காயை எடுத்து நல்ல தீயில் வாட்டணும். நீங்கள் சும்மா இதிலேருந்து பிழிஞ்சிங்கன்னா எந்த சாறுமே வராது. இதில் தீயில் வாட்ட தான் இதிலேருந்து சாறு வரும். இந்த சாறை எடுத்து தான் நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறத பார்க்கலாம். இப்போ குழந்தைங்கள்லாம் ரொம்ப நெஞ்சு சளியில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இருமல் வரும், இருமுவாங்க, வாமிட் வர ஸ்டேஜ் வரைக்கும் போவாங்க. ஆனால் வாமிட்டும் வராது. ஏன்னா சளி ஃபுல்லாக நெஞ்சில் கட்டியிருக்கும். அந்த நெஞ்சு சளி கரையிறதுக்கு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த மாதிரி நல்லா தீயில் வாட்டி எடுத்துக்கணும். இதை எந்த அளவுக்கு நம்ம வாட்டுறோமோ அந்த அளவுக்கு தான் இதிலேருந்து சாறு வரும். ஸோ அதனால் நல்லா தீயில் வாட்டி எடுத்துக்கலாம். எனக்கும் இதில் பெருசாக நம்பிக்கையெல்லாம் இல்லை. கிராமத்தில் இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு குடிப்பாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, கிராமத்தில் யாருமே ஹாஸ்பிட்டல் சைடில் அதிகமாக போக மாட்டாங்க. அவங்களே என்ன செய்யணுமோ அதை செஞ்சு க்யூர் பண்ணிக்குவாங்க. ஸோ அதில் இது ஒரு மெத்தடு. இந்த மாதிரி இதிலேருந்து வர சாறை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எங்கள் பாப்பாவுக்குமே அடிக்கடி கொடுக்க சொல்லுவாங்க. நான் கொடுக்க மாட்டேன். ரொம்பவே பாப்பா பிறந்ததுல இருந்து 1 மந்த் ஒன்ஸ் சளி பிடிக்கும். ஹாஸ்பிட்டல் போவோம், க்யூர் பண்ணிட்டு வருவோம், திரும்ப சளி பிடிக்கும், திரும்ப போவோம். இப்படியே தான் இருந்துச்சு. இப்போ இந்த மெத்தடை யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இப்போ சளி தொந்தரவுகளே இல்லை. 6 மாதத்துக்கு ஒரு டைம் தான் சளி பிடிக்கும். அப்படியே பிடிச்சாலும் இந்த மாதிரி செஞ்சு ரெடி பண்ணிப்போம். அதிகமாக ஹாஸ்பிட்டலுக்கெலாம் கூட்டிகிட்டு போகிறதில்ல. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சாறு முடிஞ்ச வரைக்கும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் தீயில் வாட்டி சூடு குறைஞ்சதுன்னா அதுலேருந்து சாறு வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ சூடாக இருக்கும்போது இதிலேருந்து பிழிஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி பிழிய சாறு வரும். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அடிக்கடி சளி பிடிச்சிக்கும், நெஞ்சில் சளி கட்டிக்கும், இருமல் வரும், சளி தொந்தரவுகளும் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. அடிக்கடி அவர் செஞ்சு குடிப்பார். ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது. இது மூலிமா ஏதாவது ப்ராப்ளம் வருமானு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை. இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எவ்வளோ பிழிஞ்சு எடுக்க முடியுமோ அவ்வளோ சாறையும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சாறு பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் என்ன சேர்க்க போகிறோன்னா திப்பிலி. கடையில் கேட்டு பாருங்கள், கடையில் கிடைக்கும். திப்பிலி வாங்கிட்டு வந்துடுங்க. இந்த திப்பிலியை நான் 5 திப்பிலி சேர்த்துக்கிறேன். ஏன்னா பாப்பாவுக்கும் ஹஸ்பண்டும் குடிக்க போகிறாங்க. ஸோ அதனால் 2 பேருக்கு நான் செய்ய போகிறேன். 5 திப்பிலி, சின்ன சைஸு பெருங்காயம். இதைய நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா ரோஸ்ட் பண்ணால் தான் இது பவுடர் ஆகும், இல்லைன்னா பவுடர் ஆகாது. ஸோ அதனால் ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எவ்வளோ ஃபைன் பவுடராக பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா பவுடர் பண்ணிட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனுக்குமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்தளவு இருந்தால் போதும். இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கிறோம்ல, இந்த சாறையும் இந்த பவுடரையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் எங்கள் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 4 வயசு ஆகுது.
ஸோ நான் 5 mlக்கு நான் மேலே கொடுக்குறேன். நீங்கள் ரொம்ப குட்டி குழந்தைங்க ஒரு 2 வயசு கம்மியாக இருக்கிறவங்க வந்து 5 mlக்கு கம்மியாக கொடுங்க. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறீங்க. ஸோ அதனால் நீங்கள் கம்மியாக கொடுங்க. ஆல்ரெடி நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால நான் ஒரு 5 mlக்கு நான் மேலே நான் கொடுக்குறேன். எங்கள் பாப்பா குடிச்சு இதில் வந்து டேஸ்ட்டில் எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் இது கசப்பாவோ அந்த மாதிரி இருக்கும்ல எதுவும் நீங்கள் பயந்துக்க தேவையில்லை. குழந்தைங்க கொடுத்தாவே குடிச்சுப்பாங்க. இதில் எந்த ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது. இந்த மாதிரி கம்மியான அளவு குழந்தைக்கு எடுத்து கொடுங்க. 2 வயசுக்கு கீழே கம்மியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு 5 ml கம்மியாக கொடுத்தாவே போதும். இப்போ எங்கள் பாப்பாலாம் கொடுத்தா குடிச்சுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெஞ்சு சளியிலேருந்து கண்டிப்பாக க்யூர் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.